மூஞ்சிலேயே எழுதி வச்சிருக்குது. அதான் எந்த கம்யூனிட்டியால பிரச்சனைன்னு உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவங்க தான் நம்மள ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க சொன்னா. இதுல அந்த ரிஷி தேவன் சாரதி இதுல யாருப்பா அந்த கம்யூனிட்டி? லாரன்ஸ் எஸ்சி கிடையாது இல்லையாப்பா? இல்லைங்க மேம், அவனும் அந்த கேட்டகரி தான். இருந்தாலும் அவன் அந்த வேலையெல்லாம் பார்க்க மாட்டாங்க மேம். அவனும் எஸ்சியாடா? ஆமாங்க மேம். ஐயோ. டிபார்ட்மெண்ட்டோட ஹெச்ஓடி, அதாவது வந்து அவங்க பேர் அனுராதா. குறிப்பாக வந்து எஸ்சி மாணவர்களை குறி வச்சு நான் வந்து ஒரு ஆதி திராவிடர் கிறிஸ்டியன். நான் இன்னும் அந்த ஆடியோ நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸ்டார்டிங்லேயே வந்து ஃபஸ்ட்டு என்ன தான் கேட்பாங்க, சாம் அந்த வீடியோவை எடுத்திருப்பானா அப்படின்னு கேட்பாங்க. ஏன் அப்படி கேட்குறாங்க அப்படின்னா, நான் வந்து அந்த எஸ்சி சமூகத்தை சார்ந்து இருக்கிறதுனால இந்த பையன் வந்து இது மாதிரியான காரியங்களை செய்வான் அப்படின்னு. நீங்கள் வந்து செய்கிற ஒரு விஷயமும் வந்து பொட்டத்தனமாக இருக்குது, ஆண்மனா என்னன்னு தெரியுமா அப்படின்னு மாணவர்கள்கிட்ட கேட்டாங்க. அதை வந்து பிரேக் பண்ணுற மாதிரி பசங்க என்ன பண்ணாங்கன்னா, செக்ரட்டரியை பார்த்தாங்க, பிரின்ஸிபலை பார்த்தாங்க, லெட்டரை எழுதி கொடுத்தாங்க. அவங்க எக்ஸாம் எழுத அலோவ் பண்ணிட்டாங்க. யாரோட பெர்மிஷன் இல்லாமல், ஹெச்ஓடியோட பெர்மிஷன் இல்லாமல். அதை இவங்க என்னென்னு புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா, எங்கள் காலேஜ் ப்ரொஃபஸர், எஸ்சி ப்ரொஃபஸர் ஒருத்தர் இருக்கிறார். அவர் வந்து பசங்க கூட இருந்துக்கிட்டு இதை போல் காரியங்களை செஞ்சு பசங்களை எக்ஸாம் எழுத விட்டதாக அவங்க நினச்சிக்கிட்டு, எல்லாமே எதுவுமே நடந்த சம்பவம் கிடையாது. அவங்ககிட்ட போய் நீங்கள் விளக்கம் கேட்டால் கூட நிறைய பொய்யான விஷயங்களை சொல்லுவாங்க. இப்போ இந்த விஷயத்தை வந்து மூடி மறைக்க பார்க்காம இங்கே இருக்க கவர்மெண்ட், நம்ம டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஹையர் எஜுகேஷன் வந்து ஆக்ஷன் எடுக்கணும். இன்னும் என் விட்டா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கேன்டீனில் இருக்கும்போது ஒரு செய்தி, இது வந்து பச்சையப்பன் முதலியார் கல்லூரியில் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது அப்படின்னு காது பட சொன்னாங்க. அவங்க எங்களுக்கு கூட முன்னாடி நல்லா தான் பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ தான் எதுக்காக பேச விட்டாங்க, ஒரு இதுக்காக பேச நிறுத்திருப்பாங்களோன்னு ஒரு எண்ணமே எனக்கு இப்போ தான் வருது. ஜாதிகள் இல்லை பாப்பான்னு பசங்க சொல்லி கொடுக்குற ஆசிரியர்கள். அவனும் எஸ்சியாடா? ஆமாங்க மேம். ஐயோ. எந்த ஆசிரியர்கள் வந்து பசங்களுக்கு சொல்லி தரணுமோ அதே ஆசிரியர்கள். அவனும் எஸ்சியாடா? ஆமாங்க மேம். ஐயோ. நான் வளர்க்கப்பட்ட விதை அப்படின்னா எங்கள் பாட்டிலாம் சொல்லியிருக்காங்க ஜாதியோட கொடுமை பற்றி. ஆனால் ரொம்ப கொடுமைப்பட்டு தான் ஜாதியிலேருந்து மீண்டு வெளில வந்திருக்காங்க. இப்போ எனக்கு அந்த தாட் இருக்கும். இதே சில பேர் வந்து ஜாதி வெறி பிடிச்சி போன ஆட்கள்லாம் சில பேர் இருப்பாங்க. குறிப்பாக அந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தோம் தலித் மாணவர்கள், அப்புறம் வந்து எஸ்சி மாணவர்கள், அவங்கள குறி வச்சு நடக்கிறதான ஒரு இன்சிடெண்ட். வணக்கம். சொல்லுங்கள். உங்கள் நேமு, நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட்? ஆக்சுவலாக வந்து பச்சையப்பன் கல்லூரியில் வந்து தமிழ்துறை 2ஆம் ஆண்டு படிக்கிறேன். உங்கள் நேம்? என் நேம் வந்து சாம் வியாபாரி. ஓகே. உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் சாதிய பிரச்சனைகள் இருக்குது. குறிப்பாக தலித் மாணவர்களும் பழங்குடி சமூகத்து மாணவர்களும் குறி வைக்கப்படுறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அதுபோல் ஒரு ஆடியோவும் வெளில வந்துச்சு, நாங்கள் கேள்விப்பட்டோம். என்ன நடக்குது டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே? சரி, இந்த ஆடியோ மேட்ரு வந்து குறைஞ்சது ஒரு மாதம் முன்னாடி நடந்த ஒரு நிகழ்வு தான். அதோட இப்போ தான் வெளி வந்திருக்காது. என்ன விஷயம் அப்படின்னா, குறிப்பாக அந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தோம் தலித் மாணவர்கள், அப்புறம் வந்து எஸ்சி மாணவர்கள், அவங்கள குறி வச்சு நடக்கிறதான ஒரு இன்சிடெண்ட். என்ன அப்படின்னா, எங்கள் டிபார்ட்மெண்ட்டோட ஹெச்ஓடி, அதாவது வந்து அவங்க பேர் அனுராதா, அவங்க பேசுனதாக வந்து ஒரு ஆடியோ வெளியாச்சு. அதில் என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, குறிப்பாக வந்து எஸ்சி மாணவர்களை குறி வச்சு அவங்க வந்து ஒரு எஸ்சி ப்ரொஃபஸரோடு கைகோர்த்து வந்து துறைக்கு எதிராக அவங்களுக்கு எதிரான விஷயங்கள் வந்து பேசுகிறதா அவங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க எல்லாருக்கிட்டையும். நான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நானே வந்து கிளாஸ் ரெப்பாக தான் இருந்தேன். எங்களோட ஃபஸ்ட் இயர் நான் தான் ரெப்பாக இருந்தேன். ஆனால் வந்து குறிப்பிட்ட ஒரு சார் இருக்கார் எங்களோட டிபார்ட்மெண்ட்டில், அவர் கூட சேர்ந்து வந்து நான் சில காரியங்களை செய்கிறதாகவும், குறிப்பாக வந்து எஸ்சியாக இருக்கிற ஒரு காரணத்துக்காக, மறுபடியும் சொல்கிறது காரணம் வந்து அவங்க அதுக்காக தான் டார்கெட் பண்ண மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. இப்போது இந்த ஆடியோ வெளியானதுலேருந்து டார்கெட் பண்ணி வந்து என்ன ரெப்போஸ்டிங்லேருந்து எடுத்து இந்த நாள் வரைக்கும் தொடர்ச்சியாக வந்து பல்வேறு விஷயத்தில் வந்து இது குடைச்சல் கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. ஏதோ ஒரு வகையில் வந்து பிரச்சனை ஒடுக்கணும் என்ற ஒரு விதத்தில் தான் வந்து எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. அதில் தான் நீங்கள் அந்த ஆடியோ நான் இன்றைக்கி தான் கேட்டு பார்க்கும்போது எனக்கு வந்து புரிஞ்சது என்னென்னா, ஸ்டார்டிங்கில் வந்து என்னை பற்றி தான் கேட்பாங்க. அதான் சாமு ஸ்டார்டிங்கில் வந்து என்னை பற்றி எதுக்காக கேட்குறாங்க அப்படின்னா, முன்னாடி ஒரு இன்சிடெண்ட் ஆச்சு. எங்கள் சாரை வந்து படம் எடுத்தால் வகுப்பறையில் பாடம் எடுக்கிற மாதிரி இந்த விளையாட்டுக்கு பசங்க எடுக்கிறதான ஒரு விஷயம் தான் அது. அதில் எடுத்து என்ன பண்ணியிருக்கேன், தலையில் பாம்பு வச்சுட்டு டான்ஸ் ஆடுற மாதிரி ஒரு பாட்டு, பேக்ரவுண்டில் ஒரு பாட்டு போட்டிருந்தாங்க. அது என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு நல்ல ஒரு ஹெச்ஓடியாக இருந்தால் என்ன பண்ணியிருக்கணும்னா, அது வந்து முறையாக வந்து என்ன ஆச்சு அப்படின்னு விசாரிச்சிருக்கணும். இந்த நாள் வரைக்கும் அப்படி பண்ணாமல் அவங்க வந்து குறிப்பிட்டு எஸ்சி பசங்க தான் அப்படி பண்ணுவாங்க அப்படின்னு. நான் வந்து ஒரு ஆதி திராவிடர் கிறிஸ்டியன். நான் இன்னும் அந்த ஆடியோ நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸ்டார்டிங்லேயே வந்து ஃபஸ்ட்டு என்ன தான் கேட்பாங்க, சாம் அந்த வீடியோவை எடுத்திருப்பானா அப்படின்னு கேட்பாங்க. ஏன் அப்படி கேட்குறாங்க அப்படின்னா, நான் வந்து அந்த எஸ்சி சமூகத்தை சார்ந்து இருக்கிறதுனால இந்த பையன் வந்து இது மாதிரியான காரியங்களை செய்வான் அப்படின்னு. இப்போ அந்த பேசின கலையரசன்ற பையன் வந்து இல்லை இவன் பண்ண மாட்டான் அப்படின்னு சொன்ன உடனே அடுத்ததாக வந்து சாமுவேல் அப்படின்னு ஒரு பையனை வந்து இழுப்பாங்க. அவனும் வந்து எஸ்சி பையன் தான்.
அப்போ தொடர்ச்சியாக வந்து இந்த நாள் வரைக்கும் துறையில் என்ன நடக்குது அப்படின்னா வந்து எஸ்சி பசங்களை குறிவைத்து நிறைய தொடர்ச்சியான பல்வேறு சம்பவங்கள் வந்து செய்கிறாங்க. எந்த தப்பு வந்தாலும் சரி, இப்போ வந்து குடிக்கிறான், நான் இப்போ பச்சையப்பன் கல்லூரினாலே வந்து ஒரு தவறான ஒரு புரிதல் வந்து வெளியில் இருக்குது. ஆனால் எங்கள் பச்சையப்பன் கல்லூரி மற்றவங்க சொல்கிற மாதிரியான கல்லூரி கிடையாது. போதைப் பொருள் பயன்படுத்துகிறேன்னு சொல்கிறாங்க, பாக்கு போடுறான், ஆன்ஸ் போடுறான், வகுப்பறையில் குடிச்சிட்டு வருவானு, அப்படிப்பட்ட கல்லூரி கிடையாது எங்கள் கல்லூரி. ஆனால் அப்படி இருக்கும் பொழுதே கூட சில தவறான ஒரு செய்திகளை வச்சுக்கிட்டு இத்தகைய எஸ்சி பசங்க வந்து கஞ்சா அடிப்பாங்க. ஏன்னா ஃப்ராங்காக பேசுறதுல ஒன்றும் கிடையாது, கஞ்சா அடிப்பாங்க, சிகரெட் பிடிக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. நடந்த ஒரு நிகழ்வு என்ன அப்படின்னா, ஒரு பையன் எங்கள் கிளாஸில் வந்து ராமச்சந்திரன் அப்படின்னு ஒரு பையன் இருக்கான். அவன் வந்து எஸ்டி பையன். அவனை கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடிலேருந்து கார்னர் பண்ண ஆரம்பித்தாங்க. அதே எங்கள் டிபார்ட்மெண்ட்டோட ஹெச்ஓடி வந்து கார்னர் பண்ணாங்க. என்ன காரணம்னு கேட்கும்போது ஒரு பையன்கிட்ட கேட்டிருக்கிறாங்க வந்து எந்த காஸ்ட்டு சார்ந்த பையன் அப்படின்னு. அவன் எஸ்டின்னு சொன்னதுலேருந்து அந்த நாள்லேருந்து வகுப்பறைக்கு வரும்பொழுதுலாம் எல்லோரும் முன்னாடியே கேட்டாங்க, வாயில் என்ன வச்சுருக்க, பக்கத்தில் வந்தாலே ஒரு மாதிரி ஸ்மெல் வருது, நீ வந்து இது ஏதாச்சும் ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுறியா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க அவங்க. அப்போ வந்து இது அனுராதா அவங்க வந்து எங்கள் டிபார்ட்மெண்ட்டோட ஹெச்ஓடி, அவங்களே சொன்னது. அதே மாதிரி வந்து குறிப்பிட்டு சில ஆட்களை மீன் பண்ணுற மாதிரி வகுப்பறைகளை பாடம் எடுக்கிறது. இத்தனைக்கும் குறைஞ்சு சொல்ல போனால் வந்து சொன்னாங்க, பொட்டத்தனமாக இருக்குது, ஒரு ஆசிரியர் பயன்படுத்தக்கூடாத ஒரு சொல் வகுப்பறையில். எல்லா மாணவர்களும் சாட்சிக்கு இருப்பாங்க, ஏதோ பொய் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அப்படியே சொன்னாங்க, நீங்கள் வந்து செய்கிற ஒரு விஷயமும் வந்து பொட்டத்தனமாக இருக்குது, ஆண்மனா என்னன்னு தெரியுமா அப்படின்னு மாணவர்கள்கிட்ட கேட்டாங்க. எதுக்காக அப்படி கேட்டாங்க? எதுக்காக அப்படின்னா, முன்னாடி ஒரு இன்சிடெண்ட் ஆச்சு. குறிப்பிட்டு ரொம்ப மாணவர்கள் வந்து தேர்வு எழுதக்கூடாது, அட்டண்டன்ஸ் பர்சன்டேஜ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்கள ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஆனால் அதையும் மீறி என்ன பண்ணாங்கன்னா, பசங்க என்ன பண்ணாங்க, மற்ற டிபார்ட்மெண்ட்டில் 10% அட்டண்டன்ஸ் இருந்தால் அலோவ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. இங்கே அட்டண்டன்ஸ் கூட எப்படி போடுவாங்க அப்படின்னா, கிளாஸுக்கு வந்து பாதியில் வந்து அட்டண்டன்ஸ் தர மாட்டாங்க. ஆனால் பசங்க வராங்க போகிறாங்க அப்படி சொல்கிறாங்கன்னா தெரியல அது என்னென்னு. ஆனால் அட்டண்டன்ஸ் பர்சன்டேஜ் இல்லாத பசங்க எக்ஸாம் எழுதக்கூடாது அப்படின்னு ஒரு ஆர்டர் கொடுத்தாங்க. அதை வந்து பிரேக் பண்ணுற மாதிரி பசங்க என்ன பண்ணாங்கன்னா, செக்ரட்டரியை பார்த்தாங்க, பிரின்ஸிபலை பார்த்தாங்க, லெட்டரை எழுதி கொடுத்தாங்க. அவங்க எக்ஸாம் எழுத அலோவ் பண்ணிட்டாங்க, யாரோட பெர்மிஷன் இல்லாமல், ஹெச்ஓடியோட பெர்மிஷன் இல்லாமல். அதை இவங்க என்னென்னு புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா, எங்கள் காலேஜ் ப்ரொஃபஸர், எஸ்சி ப்ரொஃபஸர் ஒருத்தர் இருக்கிறார், அவர் வந்து பசங்க கூட இருந்துக்கிட்டு இதை போல் காரியங்களை செஞ்சு பசங்களை எக்ஸாம் எழுத விட்டதாக அவங்க நினச்சிக்கிட்டு, எல்லாமே எதுவுமே நடந்த சம்பவம் கிடையாது. அவங்ககிட்ட போய் நீங்கள் விளக்கம் கேட்டால் கூட நிறைய பொய்யான விஷயங்களை சொல்லுவாங்க, தவறான ஒரு புரிதல்னால. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு அவங்க வந்து அப்படிப்பட்ட சொல்கிற ஆள் கிடையாது தான். எங்கள் ஹெச்ஓடி நல்லா பேசுவாங்க, நல்லா பாடம் எடுப்பாங்க. ஆனால் யாரோ ஒருத்தவங்க வந்து தவறான ஒரு தாட்ஸை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க எல்லாருக்கிட்டையும். இப்போ எங்கள் டிபார்ட்மெண்ட்லேயே கார்னர் பண்ணுற மாதிரி நிறைய ப்ரொஃபஸர்ஸ் பேசுவாங்க. அது மாதிரி இருக்கிறதுனால தான் இது வந்து எங்கள் துறைன்னு மட்டும் கிடையாது, தமிழ் துறைன்னு மாத்திரம் கிடையாது, கல்லூரியில் பல்வேறு துறைகளில் பார்த்திங்கன்னா இது போல் சம்பவங்கள் மறைஞ்சு இருக்குது. அதுக்கான ஒரு ஆக்ஷனை வந்து, ஏன்னா இப்போது அந்த ஆடியோ வந்து இன்றைக்கி தான் ரிலீஸ் ஆனதான் எனக்கு இப்போ தான் தெரியுது ஆடியோ ரிலீஸ் ஆகிருக்கு அப்படின்னு. ஹலோ மேம். கண்ணா நல்லா எழுதுனியா? நல்லா எழுதுனேங்க மேம். எந்த ரூமில் எழுதுனீங்கப்பா? மேம் 24, 23ங்க மேம். கீழே. சரி சரி. ஆமா, அந்த ஆர் மணிகண்டன், சாரதி அவங்கெல்லாம் வந்தாங்களா? சாரதி வந்தான்னு நினைக்கிறேங்க மேம், சாரதி எழுதுனான்னு நினைக்கிறேன். 6 மணிகண்டன் என்னன்னு தெரியலங்க மேம். உன் கிளாஸ்ல சாரதி மட்டும்தான் இருந்தானா? என் கிளாஸ் இல்லைங்க மேம், சாரதி பக்கத்து கிளாஸுங்க மேம். சாரதி, அந்த சந்துரு அவனெல்லாம் பார்க்கலங்க மேம், நான் சாரதியை மட்டும்தாங்க மேம் பார்த்தேன். சாரதி மட்டும்தான் வந்தான். ஆமாங்க மேம். சரி சரி கண்ணா. அவன் மணிகண்டன் நேத்து பாத்துங்க மேம். ஆமா கண்ணா, நேத்து வந்தான். அது அவன் சொன்னா இது டீடைன் பண்ணிட்டாங்கடா, எழுத முடியாது அப்படின்னா. சரின்னு சொல்லிட்டு நானும் வந்துட்டேங்க மேம். இது இவன் சாரதியை மட்டும்தான் இன்னைக்கு பார்த்தேன். சரி கண்ணா, உங்க கிளாஸ்ல அந்த படம் எடுத்தது யாருப்பா? எந்த படங்க மேம்? உனக்கு வரலையா? சுந்தரமூர்த்தி சார் பாடுற மாதிரி பாம்பு தலையில வச்சுட்டு நான் அப்புறம் அனுப்புறேன், நீ எக்ஸாம் எழுதி முடி, யார்ட்டையும் சொல்ல வேணாம். நாளைக்கு இங்கிலீஷ் எக்ஸாம் இருக்குல்ல, அது பாத்தீங்கன்னா. சரிங்க மேம். அது அந்த சாமு தான் எடுத்தானோன்னு எனக்கு ஒரு டவுட். இல்லங்க மேம், அவன் அந்த வேலையெல்லாம் பார்க்க மாட்டாங்க மேம். அப்ப யாருக்கு அந்த வீடியோ எடுத்திருப்பா? ஆக்சுவலி இது இவன் சாம் இந்த வேலையெல்லாம் பண்ண மாட்டாங்க மேம். அவன் சப்போர்ட் பண்ணுவான், ஏதாவது சொல்லுவாங்க. சாமுவேல் பண்ணுவானா? சாமுவேலா? அந்த மாதிரி அவங்க ஏதாவது தாங்க மேம் பண்ணிருப்பாங்க, இவன் பண்ணிருக்க மாட்டானா கண்டிப்பா. ஆனா இவன் அவங்க கூட தானே இருப்பான், அந்த சாமுவேல் குரூப் கூட தானே இருப்பான். இல்லங்க மேம், இப்ப அவங்க கூடயே இருக்கிறது இல்ல, என் கூட தான் இருப்பான் எப்பயுமே. நானும் அவனும் ஒன்னாதாங்க மேம் இருப்போம். சாமுவேல். சரிங்க மேம்.
இல்ல நான் கேக்குறேன் ஒண்ணு. என்னங்க மேம்? சாமுவேல் தான் எடுத்தான் அப்போ அந்த வீடியோ. அப்படின்னு தாங்க மேம் நினைக்கிறேன். நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டு உங்களுக்கு சொல்றேங்க மேம். ஆமா கண்ணு, இங்க பாரு, நான் உனக்கு ஃபோன் பண்றத கூட நீ சாம்கிட்ட கூட சொல்லக்கூடாது. நான் வந்துட்டு சொல்றது இல்லைங்க மேம், இதெல்லாம் சொல்றது இல்லை. ஆனா அவன் அந்த மாதிரிலாம் பண்ற ஆள் எந்த கிடையாது மேம். ஆசிரியர்கிட்டயும் சொல்லக்கூடாது என்ன? சரிங்க மேம். நீ ரொம்ப நல்ல பையன், எல்லாரும் சர்டிபிகேட் கொடுத்தாங்க. அதனாலதான் உன்னை நான் கேக்குறேன். நிறைய தப்பு நடக்குது இந்த துறையில. கம்யூனிட்டி பிரச்சனைகள் நிறைய கொண்டு வர்றாங்க, அதுக்குதான். சரிங்க மேம். சரியா கண்ணு? நீ என்ன கம்யூனிட்டின்னு கூட எனக்கு தெரியாது, அதனால நான் உன்னை நம்புறேன். என்ன கம்யூனிட்டி தானே? பிசில. அதுதான் மூஞ்சிலேயே எழுதி வச்சிருக்குது. அதான் எந்த கம்யூனிட்டியால பிரச்சனைன்னு உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன். புரியுதுங்க மேம். புரியுதா? புரியுதுங்க மேம். அவங்கதான் நம்மள ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க சொன்னா. இதுல அந்த ரிஷி தேவன் சாரதி, இதுல யாருப்பா அந்த கம்யூனிட்டி? அவன் ரிஷி மகேந்திரன் மேம். அவங்க அவன் இல்ல இல்ல கண்ணு, மணிகண்டன் சாரதி, அந்த விஜய என்னது, விஜய என்னவோ இன்னொருத்தன் எம்பிசின்னு தாங்க மேம் போட்டிருந்தது எல்லாருமே வா. ஆமாங்க மேம். ஆனா என்எஸ்எஸ்க்கு போனவனுங்களா அவனுங்க? என்எஸ்எஸ்க்கு போயிருக்காங்க. அதை பத்திலாம் கேட்கணும், இவன் லாரன்ஸ்ட கேளுங்க மேம். என்எஸ்எஸ் எனக்கு தெரியாது. ஆனா போனானுங்க என்எஸ்எஸ்க்கு இல்ல? வந்திருக்காங்க மேம். ஏன்னா லாரன்ஸ் கேம்ப்ல இருந்தான். ஓ சரி சரி சரி. அவனுக்கு தெளிவா தெரியுங்க மேம். நம்பலாமா? லாரன்ஸ் எஸ்சி கிடையாது இல்லையாப்பா? இல்லங்க மேம், அவனும் அந்த கேட்டகரி தான். இருந்தாலும் அவன் அந்த வேலையெல்லாம் பார்க்க மாட்டாங்க மேம். அவனும் எஸ்சியாடா? ஆமாங்க மேம். ஐயோ, அது இது நல்ல பையனா? அவனுக்கு அந்த பிரச்சனை எல்லாம் கிடையாது மேம். அவன் வந்தானா படிச்சானா போனான்னு இருப்பாங்க மேம். அந்த மாதிரி வேலையெல்லாம் அவன் பார்க்க மாட்டான். இந்த கம்யூனிட்டி வேலை எல்லாம் பண்ண மாட்டான். அவனுக்கு அதெல்லாம் என்னன்னே தெரியாதுங்க மேம், சொல்ல போனா. தெரியாது. முத்துசாமின்னு ஒருத்தன் இருக்கானே எல்லாத்தையும் அடிக்கிறதுக்கு, அவன் போதாதான் சொல்லி கொடுக்க. ஜாக்கிரதையா இருக்கு அந்த பசங்க கிட்ட எல்லாம். அவன் முதல்ல முத்துசாமிட்ட என்ன. சரிங்க மேம். சரி, நல்லா எழுது, நிறைய பேப்பர் எழுது. சரிங்க மேம். கோல்டு மெடல் வாங்கணும். ஆல் தி பெஸ்ட் கண்ணா. ஆல் தி பெஸ்ட். தேங்க்யூ மேம். பை பை. தேங்க்யூ மேம். இப்போ இந்த விஷயத்தை வந்து மூடி மறைக்க பார்க்காம இங்கே இருக்க கவர்மெண்ட், நம்ம டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஹையர் எஜுகேஷன் வந்து ஆக்ஷன் எடுக்கணும். இன்னும் ஆனால் ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்குறோம். ஏன்னா தொடர்ச்சியாக வந்து பச்சையப்பன் கல்லூரி மாணவர்கள் தான் டார்கெட் பண்ணப்படுறாங்க. ஏன்னா எல்லாமே பண்ணுறது வந்து பெரும்பாலும் ஆசிரியர்களாக இருந்தாலும் பேர் யாருக்கிட்ட வருது அப்படின்னா பச்சையப்பன் கல்லூரி மாணவர். இப்போ வந்து ரோட்டில் இங்கே பார்க்கலாம், 2 கேட்லேயே வந்து போலீஸ் பாதுகாப்பு அப்படின்னு சொல்கிறான். ஆசிரியர்கள் ஒழுங்காக இருந்தாங்கன்னா எதுக்குங்க இது மாதிரி பசங்க பண்ண போகிறாங்க? மறுபடியும் இருக்கிற ஆசிரியர்கள் ஒழுங்கான ஆசிரியர்களாக இருக்கணும்னா அவங்களுக்குள்ளே இருக்கிற எந்த வெறுப்பும் வந்து மாணவர்கள்கிட்ட திணிக்காமல், ஏன்னா அவர் மேலே இருக்க ஒரு கோவத்தை வந்து எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஐயா மேலே தான் தப்பு பண்ணுறான்னு சொல்லுவாங்க நம்ம. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவர் ஒரு நாள் எங்ககிட்ட அந்த சாதி அடிப்படையில் எங்ககிட்ட பேசுறது கிடையாது. ஏன்னா இந்த நாள் வரைக்கும் அவருக்கே தெரியாது நான் எஸ்சி அப்படின்னு. அப்படி இருக்கும்போது அவர் மேலே ஒரு காழ்ப்புணர்ச்சி காரணமாக இதை வந்து ஒரு திருச்சி சொல்கிறாங்க. திருச்சி வந்து ஜாதி வந்து ஒரு சாயத்தை பூசி இது மாதிரி காரியத்தை செய்கிறாங்க. இது வந்து முதல் சமூகமாக இருக்காதுன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா தொடர்ச்சியாக வந்து எல்லாம் ஜாதி இது அப்படி தான் செயல்படுறாங்க. ஏன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கேன்டீனில் இருக்கும்போது ஒரு செய்தி, நான்வெஜ் சாப்பிடக்கூடாது கேன்டீனில் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. இது வந்து பச்சையப்பன் முதலியார் கல்லூரின்னு சொன்னாங்க. அப்போ இதுவே வந்து ஒரு சாட்சியாக இருக்கும். யார் சாப்பிடக்கூடாதுன்னு? நாங்கள் நான்வெஜ் சாப்பிடும்போது ஒருத்தங்க வந்து சொன்னாங்க எங்ககிட்ட, இது வந்து பச்சையப்பன் முதலியார் கல்லூரியில் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது அப்படின்னு காது பட சொன்னாங்க அவங்க. அப்போ வந்து எந்த லெவலில் வந்து எது எங்கள் காலேஜ் இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. அப்போ தொடர்ச்சியான சம்பவங்கள் வந்து தடுக்கப்படணும். ஏன்னா வந்து இன்றைக்கி நான் ஒரு மாணவனாக இருக்கலாம், ஏன்னா பாதிக்கப்பட்ட என்னை பற்றி அவங்க பேசலை. ஏன்னா அதில் ஆடியோ கேட்டிங்கன்னா தெரியும், வேறு ஒரு பையனை பற்றி தான் வந்து பேசியிருப்பாங்க. இது வந்து தொடர்கதையாக மாறிடக்கூடாது. இப்போ வந்து நான் அது சஸ்டெயின் பண்ணியிருக்கிறேன்னா அது என்னோடய கேப்பபிலிட்டி. ஆனால் இனிமேல் வர பையன் வந்து இந்த காலேஜில் வந்து அவன் ஒரு எஸ்சியாக இருந்ததுனால, எஸ்டியாக இருக்கிறதுனால அவன் வந்து கஷ்டப்படக்கூடாதுன்னு நினச்சி அந்த ஆடியோ பதிவை வெளியிடுறது. தொடர்ச்சியாக வந்து நம்ம பார்த்த மாதிரி தொடர்ச்சியாக பல்வேறு சம்பவம் நடந்துகிட்ருக்கு. இனிமேட்னாச்சும் வந்து ஒரு ஸ்டாப் ஆகிட்டு இதுக்கு ஒரு முடிவு வரும்னு எதிர்பார்க்கும். இப்போ என்னோடய கேள்வி என்னென்னா, உங்கள் ஹெச்ஓடி அனுராதா மட்டும்தான் இந்த வேலையை செய்கிறாங்களா, இல்லை மற்ற ப்ரொஃபஸர்ஸ் அவங்களோட கூட சேர்ந்து செய்கிறாங்களா? இது எப்படி வெளிப்படையாகவே கேஸ்ட்டை கேட்குறாங்களா? என்ன நடக்குது? உறுதிப்பட்ட தகவலாக தெரியல. ஏன்னா இவங்கள பற்றி கூட எனக்கு முன்னாடி வந்து நான் அப்படிலாம் பண்ண மாட்டேன்னு நான் நினச்சிக்கிறேன் இத்தனை நாள் வரைக்கும். ஆனால் வந்து இன்றைக்கி அவங்க வந்து பண்ணுறாங்க அப்படி தெரியும் போது மறைமுகமான ஒரு சம்பவங்களாக தான் நடந்துகிட்ருக்கு.
ஏன்னா யாரும் வெளிப்படையாக வந்து எந்த காசு அப்படின்னு கேட்குறது இல்லை. ஃபஸ்ட்டு என்ன ஊர், என்ன பண்ணுறீங்க, அந்த ஊரில் எந்த ஊர், இப்போ வந்து இந்த கன்னியாகுமரினா கன்னியாகுமரியில் எந்த இடம், அந்த ஊர்னா அந்த ஊரில் எந்த பக்கத்தில் வாழ்றோம். ஏன்னா அப்பத்துலேருந்தே வந்து அந்த முறையே எப்படி இருந்திருக்குன்னா, அந்த ஏன்னா நம்ம ஊர்லேயே வந்து சாதி அடிப்படையில் தான் ஊர்களே பிரிக்கப்பட்டு தெருகள் பிரிக்கப்பட்டு குறிப்பிட்ட ஆள் வந்து இந்த திசையில் சார்ந்த ஊரில் இருப்பாங்க அப்படின்னு தான் இருக்குது. அப்போ அது மாதிரி நாசுக்கான வகையில் எப்படின்னா யாரும் கண்டுபிடிக்காத வகையில் வந்து எப்படி ஒரு தாமரை இதோட ரொம்ப மென்மையான ஒரு வார்த்தைகளை பயன்படுத்தி தான் கேட்குறாங்க. கேட்டு என்ன சொல்கிறாங்க, நீங்கள் அந்த ஊர் பையனா, இப்போ என் வீடு வந்து திருமங்கலம், பழைய திருமங்கலம், பேர்லேயே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. என் ஊர் திருமங்கலம், ஆனால் திருமங்கலம் கிடையாது, பழைய திருமங்கலம். அப்போ பழைய திருமங்கலத்தில் யார் இருப்பா? அப்புறம் பேசுகின்ற முறைன்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ நான் என் வீட்டில் இருந்தேன்னா என் வீட்டில் இது மாதிரி இப்போ நான் உங்க கூட பேசுகிற மாதிரி பேச மாட்டேன். என் வீட்டில் இருந்தேன்னா எங்கள் டோனே வேறு மாதிரி இருக்கும், எங்கள் ஆட்கள்கிட்ட பேசும்போது வேறு டோன் இருக்கும். அப்போது வந்து அந்த பேசுகிற விதத்தை பார்த்து எந்த ஊருன்னு கேட்டு அப்படி கூட ஜாதியை கண்டுபிடிச்சி அவங்களுக்கு ஃபேவரான ஆட்கள் இருக்கிறாங்களே அவங்கள பிடிச்சி வச்சுக்கிறாங்க போல. ஏன்னா ரொம்ப பேர் இருக்கிறாங்க. யார் அவங்களோட சாதி, ஹெச்ஓடியோட சாதியை சார்ந்த சாதி, இந்த உயர் அவங்க சாதி ஏன் சாதின்னு கிடையாது. அவங்கள பொறுத்தது ரெண்டு தான். ஒன்று உயர் சாதி, இன்னொன்று வந்து தாழ்ந்த ஜாதி. குறிப்பிட்டு அந்த ஆடியோ கேட்டிங்கன்னா உங்களுக்கே புரியும். அந்த லாரன்ஸ் ஒரு பையனோட ஜாதி கேட்பாங்க, கேட்டுட்டு ஒரு கேப்பு, ஐயோ பா அவனுமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே. அப்போ அந்த அளவுக்கு வந்து மனசில் வக்ரம் இருந்தால் தான் வந்து ஐயோ பா அப்படின்னு நம்ம சும்மா சொல்ல மாட்டோம் யாரையோ பார்த்து. அப்போ அந்த அளவுக்கு வந்து வக்ரமான ஒரு எண்ணம் ஒரு சிந்தை அவங்களுக்கு இருந்திருக்குங்க. ஓகே. வேறு எந்தெந்த முறையில் அனுராதா சாதியை கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க, சக மாணவர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க, அதை எப்படி செய்கிறாங்க, அதை மட்டும் கொஞ்சம் விளக்குங்க. ஏன்னா அது எனக்கு உண்மையாக தெரியல. ஏன்னா எனக்கே இது கேட்பதற்கு புதுசாக வியப்பாக இருக்குது. ஏன்னா கிளாஸ் எடுக்கும்போது நல்லா பேசுவாங்க, எங்களுக்கு கூட முன்னாடி நல்லா தான் பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ தான் எதுக்காக பேச விட்டாங்க, ஒரு இதுக்காக பேச நிறுத்திருப்பாங்களோன்னு ஒரு எண்ணமே எனக்கு இப்போ தான் வருது. இப்போ சக மாணவர்கள்ட்ட விசாரிக்கிறாங்க. சக மாணவர்கிட்ட இப்போ இந்த ஆடியோ வந்த விதமே கூட வந்து இந்த கலையரசன்ற பையன்கிட்ட வந்து விசாரிச்சிருக்காங்க. ஃபோன் பண்ணி விசாரித்து அந்த பையன் வந்து அவங்களுக்கே ட்விஸ்ட் வைக்கிற மாதிரி ரெக்கார்ட் பண்ணிவிட்டு அனுப்பி வச்சுருந்துக்கிறான் போல், என்னன்னு தெரியல அது. அப்போ வந்து ஒருத்தங்கிட்டே வந்து நாசுக்கான முறையில் என்ன பண்ணுறாங்கன்னா விசாரித்து இப்போ அவன் வந்து நம்ம ஆள் அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஓப்பனாக கேட்குறாங்க. இப்போ எப்படி டிபார்ட்மெண்ட்லேயேவா இல்லை ஃபோன் பண்ணியா தனியாக? ஃபோன் பண்ணி தனியாக டிபார்ட்மெண்ட்டில் அப்படி. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இங்கே ஹெச்ஓடி வந்து கிளாஸ் நல்லா எடுப்பாங்க. ஏன்னா எல்லா மாணவர்களையும் தெரிஞ்சதான், நல்லா எடுப்பாங்க, ஸ்ட்ரிக்டாக கட் அண்ட் ரைட்டாக இருப்பாங்க, அதான் எங்களுக்கு தெரியும். ஆனால் அதோட இன்னொரு முகமாக வந்து வீட்டுக்கு போயிட்டு பிறகு வேறு வகையில் வந்து இம்ப்ளிமெண்ட் ஆகுது. ஃபோன் பண்ணி அவங்க என்ன ஜாதின்னு கேட்குற அளவுக்கு அந்த அளவுக்கு அவங்க போயிருக்காங்கன்னு நினைக்கும் போது வருந்தத்தக்க ஒரு விஷயம். ஓகே. அதுக்கு வந்து வெறுமனே அவங்களுடைய ஜாதிய கண்ணோட்டம் தான் வந்து காரணமா, இல்லை வேறு ஏதாவது கூடுதல் காரணங்கள் இருக்கு? நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, அவங்க வந்து 100% ஜாதி பார்க்குறாள் நான் சொல்ல மாட்டேன். என்ன தான் இது மாதிரி ஒரு வந்து பேட்டி கொடுத்தாலுமே கூட நான் அவங்க மேலே நம்பிக்கையாக இருக்கிறது என்னென்னா, எப்பவுமே 100% ஜாதி பார்த்து பழகிற ஆள் அவங்க கிடையாது. யாரோ ஒருத்தங்க இதுக்கு பின்னாடி இருக்கிறாங்க, ஏதோ ஒரு ப்ரொஃபஸரோ இல்லை, ஆனால் யாரோ சொல்லாமல் அப்படி செய்ய மாட்டாங்க. ஒருத்தங்க சொல்லி தான் மனசில் ஆழமாக பதிய வச்சு யாரோ ஒருத்தங்க கூட இருந்தால் அவங்களுக்கு தவறாக கைட் பண்ணுறாங்க. என்னென்னு கைட் பண்ணுறாங்க? இந்த ஆட்கள்லாம் இப்படி தான் இருப்பாங்க. இப்போ வந்து வேறு என்னாச்சும் அவங்களுக்கு பிடிக்காத ஒரு செயல் செஞ்சோம் அப்படின்னா, இந்த பசங்க இப்படி தாங்க செய்வாங்க, இவங்க கூட சேர்ந்து கூட்டணி வச்சுக்கிட்டு இது மாதிரி கம்யூனியெல்லாம் வந்து செயல்படுறாங்க. ஏன்னா அவங்க ஒரு வாட்டியும் கிளாஸ் ரூமில் எங்ககிட்ட சொன்னது, ஒரு வாட்டியும் சொல்லுவாங்க, நான் வந்து ஜாதி பார்க்க மாட்டேன், எனக்கு வந்து நான் வேறுபாடு கிடையாது, ஜாதி எந்த வேறுபாடும் கிடையாது, நான் வந்து ஒரு தமிழ் டீச்சரு அப்படின்னு தான் எங்ககிட்ட பேசியிருக்காங்க. ஆனால் அப்போது இந்த அளவுக்கு அவங்க மனசு மாறி இருக்கலாம். அப்போ யாரோ ஒருத்தங்க பின்னாடி இருந்தால் அவங்களுக்கு சொல்லியிருக்கணும் இல்லையா? அப்போ வந்து கூட அவங்க தனியாக இருக்க மாட்டாங்க தான் நான் நம்புகிறேன். ஓகே. இப்போ கிளாஸ் ரூமுக்குள்ளே வந்து அது எப்படி சாதி வாரியாக ஏதாவது பிரித்து உட்கார வைப்பாங்களா, இல்லை அது எப்படி? இல்லை, சாதி வாரியாக பிரித்து உட்கார வைக்க மாட்டாங்க. ஆனால் எப்பவுமே எங்களோட கிளாஸோட அமைப்பு எப்படி இருக்கும்னா, ரெண்டாக பிரிஞ்சிருப்போம். ஃபஸ்ட்டு இருக்கிற இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து படிக்கிற பசங்களாம் உட்காந்துட்டு இருப்போம், ரைட் ஹேண்ட் சைடில் வந்து இந்த ரூட் பசங்க உட்காருவானுங்க, வருவானுங்க கொஞ்ச நேரம் உட்காருவானுங்க, அப்படியே கிளம்பி போயிடுவானுங்க. ஆனால் இப்போ அவங்க டார்கெட் மொத்தமும் யார் மேலே போகுதுன்னா, இந்த ரைட் ஹேண்ட் சைடு பசங்க இருக்கிற மேலே தான் போகுது. அவங்க எப்படி சொல்லுவாங்க, அந்த சைடு உட்காராதப்பா, இந்த சைடு வந்து உட்காரு, அந்த சைடு பேசாதப்பா, இந்த சைடு வந்து உட்காரு அப்படின்னு தான் சொல்லி நாங்கள் பார்த்துருக்கோம். ஆனால் ஜாதி அடிப்படை பிரித்து யாரையும் உட்கார வச்சது கிடையாது. ஏன்னா மறைமுகமாக தான் ஜாதி பார்க்கப்படுகிறது. நேரடியாக பார்க்கப்பட்டால் என் கிளாஸ் பசங்களே நேரடியாக அசிங்கமாக கேட்பானுங்க நம்மாவை. அந்த தைரியம் யாருக்கும் கிடையாது. மறைமுகமாக தான் வந்து ஜாதி பார்க்கப்படுகிறது கல்லூரியில். ஓகே ஓகே. இது சம்மந்தமாக ஏதாவது புகார் கொடுத்துருக்குறீங்களா? புகார் கொடுத்ததுனால தான் எனக்கு தெரிய வந்திருக்கு. ஏன்னா புகார் கொடுத்து இன்றைக்கி தான் அவுட் பிரேக் ஆகிருக்கு. காலேஜில் வந்து பிரின்ஸிபல் கிட்ட புகார் கொடுத்துருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள் வந்து தகுந்த நடவடிக்கை எடுப்பாங்க நான் நம்புகிறேன். ஓகே ஓகே. இப்போ உயர்கல்வித்துறை அமைச்சருக்கு செயலருக்கு உங்களோட கோரிக்கை என்ன? என்னோட கோரிக்கை என்ன அப்படின்னா வந்து தொடர்ச்சியாக
இது மாதிரி வந்து இன்னைக்கு நேற்று நடந்திருக்கும்னு சொல்ல முடியாது. தொடர்ச்சியாக ஜாதி பார்க்கப்படுகிறது. பேருக்கு வேணால் ஜாதிகள் இல்லை பாப்பான்னு பசங்க சொல்லி கொடுக்குற ஆசிரியர்கள், எந்த ஆசிரியர்கள் வந்து பசங்களுக்கு சொல்லித் தரணுமோ அதே ஆசிரியர்கள் நீ நான் வேறு பிரித்து பார்க்கறது ரொம்ப மனசுக்கு சஞ்சலத்தை தான் தருது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு தலைமுறையை உருவாக்கணும்னா, அந்த தலைமுறை நல்லா இருக்கணும்னா தலைமுறைக்கான ஆசிரியர்கள் ஒழுங்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இதே போல் ஆட்கள் இருக்கும்பொழுது தொடர்ச்சியாக வந்து மாணவர்கள் மத்தியில் விதைக்கப்படும் ஜாதின்றது. இப்போ வந்து நான் வளர்க்கப்பட்ட விதை அப்படின்னா எங்கள் பாட்டிலாம் சொல்லியிருக்காங்க ஜாதியோட கொடுமை பற்றி. ஆனால் ரொம்ப கொடுமைப்பட்டு தான் ஜாதியிலேருந்து மீண்டு வெளில வந்திருக்காங்க. இப்போ எனக்கு அந்த தாட் இருக்கும். இதே சில பேர் வந்து ஜாதி வெறி பிடிச்சி போன ஆட்கள்லாம் சில பேர் இருப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மட்டும் மாறி வந்துட்டுருக்கு. அந்த ஜாதி இல்லைன்ற நிலைமைக்கு வரும்பொழுது அவுட் பிரேக் ஆகிட்டு நீ வேற நான் வேறன்னு சொல்லி கொடுக்கறது வந்து ஒரு தவறான செயல். கொடுக்கறத ஒரு வேண்டுகோளாக வைக்கிறது இந்த தமிழக அரசுக்கு அப்படி என்னென்னா, இதே போல் ஜாதி பார்க்குற விஷயங்கள்லாம் ஒரு விஷயம் வந்துச்சுன்னா அதை மூடி மறைக்க பார்த்தாங்கன்னா அதுக்கு கடுமையாக நடவடிக்கை எடுங்க. இனிமேட்டும் இது மாதிரி வராத அளவுக்கு எவ்வளோ தான் சட்டங்கள் வந்து கடுமையாக்கப்பட்டாலும் அது வெளில வரதுக்கான லூப் ஹோலை கண்டுபிடிச்சிடுறாங்க. அதுக்கேற்ற மாதிரி ஏதாச்சும் நடவடிக்கை எடுத்து எங்கள் கல்லூரிக்கு மாணவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கணும். நன்றி. நன்றி.